அப்படியே திருப்புவோம். கொஞ்சம் நேரம் உங்களோட பேச போகிறேன். நம்ம பேசுகிற வார்த்தையை கவனமாக கவனிச்சிங்கன்னா பயப்பட மாட்டீங்க. ஏன்னா ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்ல, நீ பயப்படாது. அல்லேலூயா, பயப்படாது. அதான் சொல்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கிற கவனிங்க. பிரைஸ் தி லார்ட். ஏசாயா 43:1-2. இப்போது யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதா. எல்லாம் கவனிக்கணும். ஆரம்பத்தில் தெளிவாக அந்த வார்த்தை கவனிங்க. இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவர். நம்பர் 1 அவர் என்ன சொல்றாரு? உன்னை சிருஷ்டித்தவர். பக்கத்தில் தட்டி சொல்லுங்க, உன்னை படைச்சவர் சொல்றாரு. தட்டி சொல்லுங்க, உன்னை படைச்சவர். சொல்லுங்க பக்கத்தில். ஏன் கதை சொல்றேன்னா பாதி தூக்கம் இருந்தாலும் போயிடும். அல்லேலூயா. உன்னை சிருஷ்டித்தவர், உன்னை உருவாக்கினவர். அல்லேலூயா. அப்போ சொல்ல, உன்னை சிருஷ்டித்தவர், உன்னை உருவாக்கினவர் சொல்றார். இந்த வார்த்தை நம்மளை பார்த்து யார் சொல்றா? ஊழியக்காரன் சொல்லல, ஏதோ ஒரு தெய்வம் சொல்லல. ஏதோ இதுக்கு முன்னால நான் வேற தெய்வத்தை வழிபட்டு இருந்தேயா. எங்க தாத்தா காலத்துல, எங்க அப்பா காலத்துல இயேசுநாதர் அறிந்து கொண்டதுனால ஒரு புதிய தெய்வமா அவரை பார்க்கிறேன் அப்படின்னு அல்ல. வேதம் சொல்லுகிறது, நீங்க இந்த தெய்வத்தை இன்னொரு வணங்கி இருந்தாலும், அவரை அறியாமல் இருந்திருந்தாலும், பல தலைமுறையா நீங்க அந்நிய தேவர்களை வழிபட்டு கொண்டிருந்தாலும், விக்கிரங்களை வழிபட்டு கொண்டிருந்தாலும், உங்களை சிருஷ்டித்தவர், உங்களை உருவாக்கினவர் சர்வவல்லமையுள்ள தேவன் ஒருவரே. கையை தட்டி ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிற வார்த்தை நல்லா கவனிக்கணும். ஏன் இந்த வார்த்தையை கவனிக்கணும்? அவர் என்னை சிருஷ்டித்தார். ஏன் இந்த வார்த்தை நான் எடுத்துக்கொள்ளணும்? அவர் தான் என்னை உருவாக்கினார். அப்ப உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே. நல்ல கைகளை தட்டி, உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர், உன்னை நடந்து செல்கிறார். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாது. யார் சொல்றான்? எந்த தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாது. பாரமா யாக்கோபு பெண்ணும் சீரு போச்சியே, நீ ஒன்றிக்கும் இஸ்ரவேலின் சீரு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர், உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர், உன்னை நடந்து செல்கிறார். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாது. எந்த தீங்கு உன்னை அழைத்தவர்கள் தேடுவாரோ, தேடித்தவர்கள் தேடுவாரோ, அழைத்தவர்கள் தேடுவாரோ, தேடித்தவர்கள் தேடுவாரோ, பெயர் சொல்லி அழைத்தவர்கள், பெயர் சொல்லி அழைத்தவர்கள் உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர், உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர், உன்னை நடந்து செல்கிறார். நீ உன்னை ஒன்றும் செய்யாதே. எப்படிக்கா நம்ப சொல்றதியா? அவன் பாட்டு சொல்லிட்டு போறவன் நாங்கள் பார்த்துக்கிறேன்ட்டு எப்படி நம்ப முடியும்? என் பிரச்சனை உங்களுக்கு தெரியலாக்கா அப்படின்னு சொல்ற உலகத்துல மனுஷன் சொல்ற வார்த்தை நீங்க நம்பண்டா. ஆனா உங்களை சிருஷ்டித்தவர், உருவாக்குறவர் சொன்னா நீ பயப்படாத. எதுக்கு நீ பயந்துட்டு இருக்கிறீங்க? எந்த காரியத்துக்கு பயந்துட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலே, உங்க குடும்ப வாழ்க்கையிலோ, பிள்ளைகளை குறித்தோ, உங்க வேலையை குறித்தோ, உங்க வர வேண்டிய நன்மை குறித்தோ, எதை குறித்து நீங்க பயந்துட்டு இருக்கீங்கன்னா, கர்த்தர் தீர்க்க தரிசனமாக இந்த நடுநீசி வேலையில சொல்றாரு, என் அன்பு மகனே, மகளே, உன்னை சிருஷ்டித்தவர் பேசுகிறேன், உன்னை உருவாக்கினவர் பேசுகிறேன், நீ பயப்படாது. ஏசாயா 44:1-2 வசனங்கள் சொல்லுகிறது, உன் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உண்டாக்கி உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாது. அப்ப நம்மளை பார்த்து சொல்றது, தாயின் கர்ப்பத்தில் நம்மை உண்டாக்கினவர் சொல்றாரு. யார் சொல்றா? தாயின் கர்ப்பத்தில் அந்த செகண்ட்ல இருந்தே அவர் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிற தெய்வம். அவர் தான் இன்றைக்கும் சொல்லுகிறார், பயப்படாது, உன்னை மீட்டு கொண்டு உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னுடையவன். உன்னை மீட்டு கொண்டே. இந்த வார்த்தையில் நிறைய ஆழம் இருக்குங்க. அந்த மீட்டு கொண்டேங்கிற வார்த்தையுடைய ஆழத்தை கொஞ்சம் நம்ம ஆழமா பார்க்க போறோம். தேவனுடைய பிள்ளைகளே, மீட்கப்பட்டிருக்கிற நீங்கள் அடிமைத்தனத்துக்குள்ள இருந்த காலத்துல பயந்ததை இப்போ பயப்படக்கூடாது. அல்லேலூயா. நீங்க அடிமைகளா இருந்த போது, இந்த உலகத்தில் அடிமைகளா இருந்த போது, காலங்களுக்கும் நாட்களுக்கும் அடிமைகளா இருந்த போது, பஞ்சாங்களுக்கும் வாஸ்துகளுக்கும் அடிமைகளா இருந்த போது, பிசாசுவின் ஆதிக்கத்துக்கு அடிமைகளா இருந்த போது, நீங்கள் பயந்த காலம் ஒன்று உண்டு. ஆனா கர்த்தர் சொல்றார், உன்னை அதிலிருந்து மீட்டு கொண்டே, உன்னை தூக்கி எடுத்துட்டு. அப்போ அவர் தான் உண்டாக்குறார், அவர் தான் உருவாக்குறார்.
கொண்டேங்கிற வார்த்தையில ஏன் நம்பிக்கை வரலன்னா, அவர் என்னை மீட்டெடுத்தார். என்னையா உத்தரவாதம்? என்ன உத்தரவாதம்னா, நீங்கள் அவருடையவர்கள், அதனால அவர் மீட்டெடுத்தார். அவர் உருவாக்குனாருங்க. அவர் உருவாக்குன பொருளை வேஸ்டா போக விட மாட்டார். தம்பி, மாலிக தம்பி, அவர் உருவாக்குனார், உன்னை வேஸ்டா போக விட மாட்டார். தாய் தப்ப கூட சொல்லுவாங்க, உன்னை போய் பெத்தம் பாரு, உன்னை போய் பெத்தம் பாரு, கட்டின கொண்டாடி பார்த்து உன்னை போய் கட்டணம் பாரு, புருஷனை பார்த்து சொல்லுவாங்க உனக்கு போய் கழுத்த நீட்டலாம் பாரு. ஹல்லேலூயா. ஆமா, அப்பா அம்மா கூட சொல்லிடுவாங்க பிள்ளைகளை, உன்னை பெத்தம் பாரு கழுதைய. ஆனா அப்படிலாம் சொல்லி உலகம் தூக்கி போடுன்னு அவருக்கு தெரியும். அதனாலதான் சொந்தக்காரர் தேடி வருகிற. கையை கட்டியாவே சொல்லுவான், உன்னை மீட்டு கொண்டவர் உன் சொந்தக்காரர் ஐயா, உன்னை உருவாக்கினவர் ஐயா, உன்னை சிருஷ்டித்தவர் ஐயா, அவர்தான் உன்னை மீட்டு கொண்டார். அப்ப உன்னை மீட்டு கொண்டதுக்கு என்ன காரணம்? நான் அவருடையவர், அவரை தெரிந்து கொண்டார். தாயின் கர்ப்பத்தில் என்னை உருவாக்கும் போது, என்னை உண்டாக்கும் போது எங்க அம்மாவுக்கு தெரியாது, எங்க அப்பாவுக்கும் தெரியாது. நான் என்ன பிள்ளையா பரப்பேனே தெரியாது, நெட்டையா குட்டையா கருப்பா சோப்பான்னு தெரியாது. அப்போ நான் பிறந்த பிறத்தான் என்னை தூக்கி வச்சு, ஆக என் பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கான், எங்க அம்மா கொஞ்சம் இருக்கலாம், எங்க அப்பா கொஞ்சம் இருக்கலாம். அப்போ ஒரு ஸ்டேஜ் வர தாய் தோப்புக்கு பிரியலாத காரியத்தை செய்ய ஆரம்பிச்சப்போ அவங்க சொல்லுவாங்க, சனியனை ஏன் பிறந்தேன், உன்னை ஏன் பெருத்தன்னு தெரியலப்பாங்க. இடையில வந்து உறவு, இடையில பக்கத்தில் அடி சொல்லுவாங்க, இடையில வந்து உறவு, அப்பா அம்மா உறவு கூட இடையில வந்து உறவு தாங்க. நான் சொல்லுங்க, வேறு சொல்லுங்க. ஹல்லேலூயா. எத்தனை தாய் தன் பிள்ளையை சபிக்கிறாங்க, எத்தனை தகப்பன் தன் பிள்ளையை சபிக்கிறான். ஐயா, அம்மா வயிற்றுல 10 மாதம் அழகாக மூச்சு விடாம தொப்பு வழியா மூச்சு விட்டு அம்மா விடுற மூச்சை குடலுக்குள்ள வாங்கி சுகமா தூங்கின பிள்ளை பெற்று வளர்த்த தாயை தூக்கி எறிகிறத பார்க்க தானே செய்யறோம். அதான் இடையில வந்து வருது. ஆனா நம்மளை சிருஷ்டித்தவர், நம்மளை உண்டாக்கினவர், அவர் தாங்க நமக்கு உண்மையான உறவு. அந்த உறவு ஒரு நாள் நம்மை கைவிடாது. கையை தட்டி ஆமென்னு சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அப்போ அவர் சொன்னாரு, நான் தான் உன்னை உண்டாக்கினேன், நான் தான் உன்னை சிருஷ்டித்தேன், நான் தான் உன்னை மீட்டு கொண்டேன். ஹல்லேலூயா. எதிலிருந்து மீட்டு கொண்டேன்? உலகத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, பிசாசின் கையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டேன். கொலோசியர் 1:13 சொல்லுகிறது, இருளின் அதிகாரத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள் படுத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அவர் நம்மை மீட்டெடுத்தார். பக்கத்தில் தட்டி சொல்லுங்க, நீங்க மீட்கப்பட்டிருக்கிறீங்க. தட்டி சொல்லுங்க பக்கத்தில். எதுக்கு தட்ட சொல்லணும்னு உங்களுக்கு புரியலையா? தட்டி சொல்லணும். தட்டி எட்டியா தட்டி சொல்லணும். நீங்க மீட்கப்பட்டிருக்கிறீங்க. உங்களுக்குரியவர் உங்களை மீட்டெடுத்துட்டாரியா? நீங்க ஏன் பயப்படுறீங்க? கவலைப்பட வேண்டியது இல்லை. ஆமே. அப்போ உங்களை எங்க இருந்து அவர் பார்த்துட்டு இருக்கிறார்? தாய் கர்ப்பத்திலிருந்து அவர் கண் உங்களை என்ன பண்ணுது? சொல்லுங்க. எனக்குள்ள காரியத்தை யார் செய்வான்? என் காரியத்தை யார் பார்ப்பான்? எனக்காக யார் பேசுவான்? எனக்காக யார் நிற்பான்? ஏங்க, உங்களுக்காக ஒருத்தர் உங்களுக்காகவே வந்து நிற்கிறாங்க. ஒருதாயா இயேசு கையெழுத்து ஆமென் சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. அப்போ அவர்தான் சொல்றாங்க, மீட்டு கொண்டேன். அப்படி சொன்னாரு, உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன், என்னுடையவன். ஹல்லேலூயா. நம்ம யாருக்கு சொன்ன, நம்ம யாருடையவங்க, நம்ம யாருக்கு உரிமைக்காரங்க? என்ன ஜாதி, என்ன மதமோ, என்ன கோத்திரமோ, என்ன குலமோ எல்லாத்தையும் மறந்துருங்க ஐயா. நான் கர்த்தருக்கு சொந்தக்காரன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு சொந்தக்காரின்னு சொல்லுங்க. 30 வயது வரை கேடுகட்ட மனுஷனா வாழ்ந்தேன். பெற்ற தாய் கடைசியா மருத்துவமனையில் வந்து எங்கள் அம்மா என் நெஞ்சில் கையை வச்சு சொன்னாங்க, குடித்து வெறித்து லிவர்லாம் கெட்டு மரணப்படுக்கையில் இருக்கும்போது, என் மனைவி 2 முறை துப்பாக்கி தூக்கிட்டு வந்தேன் என்னை சுட்டு கொள்றதுக்கு. போலீஸில் இருக்கும்போது சுடுகாட்டில் படுத்திருப்பேன். 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போயிடுவேன். கரெக்டாக 12 மணிக்கு போவேன். அன்றைக்கி முந்தின நாள் போனால் எரிச்சுட்டா அடுத்த நாள் சுடுகாடு தான். முந்தின நாள் எரிச்ச மனசோட சாம்பல் அள்ளி விளையாடுறது பொழுதுபோக்கு. அந்த எரியாத எலும்பு இருக்கும் மனசோட எலும்பு, அந்த எலும்பெல்லாம் எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன். அதை கறிக்குழம்புல போட்டு கடித்து மெண்டல் மாதிரி சைக்கோ மாதிரி வாழ்ந்து எப்படி போட்டு பொல்லாத மிருகம். எங்கள் தம்பி என்னை கொலை பண்ணுறதுக்கு பணம் கொடுத்து பேரம் பேசினான். எங்கள் அப்பா என்ன கொலை பண்ண சொன்னேன். என் பட்டணத்து ஜனங்கள் மண்ணில் எரிஞ்சு சபிச்சாங்க. கேவலமான மிருகமாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னை மருத்துவமனையில் சாக கடந்தேன். எல்லாரும் கைவிட்டாங்க. அப்படி தான் எங்கள் அம்மா கடைசியாக வந்து சொன்னாங்க, நெஞ்சில் கை வச்சு, ஆண்டவரே, இவன் உயிரோடு வர்றதா இருந்தா, உமக்கு ஊழியம் செய்கிறதா இருந்தால் அவனுக்கு உயிரை கொடுங்க, இல்லை எடுத்துக்கொள்ள மாட்டவரே. அல்லையா, உமக்கு ஊழியம் செய்கிறதா இருந்தால் நீங்கள் உயிரை கொடுங்க, என்ன பண்ணிடுங்க, எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான். இப்போ எங்கள் அம்மா கூட என்ன பண்ணிட்டாங்க, என்னைய நல்லா தான் சொன்னாங்க நினச்சிலா, ஏன்னா சாவட்டு தான் விட்டு போயிட்டாங்களே. ஆண்டவரே, ஊழியம் கேட்டாலும் பரவாயில்ல, பிள்ளையாட்டு தந்துருங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. அல்லையா. ஆமாம், எல்லாரும் கை விட்டாங்க. ஆனால் எனக்கு நான் யாருக்குரியவனோ அவர் என்னை தூக்கி எடுத்தார். அந்த மருத்துவமனையில் தூக்கி எடுத்தார். சாக கடந்த டேனியலை தொட்டார். தூக்கி எடுத்து அவர் சொன்னார், நீ என்னுடையவன், நீ என்னுடையவன். அப்போ தான் யோசித்தேன், ஆஹா, நம்ம யாருக்குமே சொந்தம் இல்லை தான் எல்லாரும் நம்மளை என்ன பண்ணிட்டாங்க, தூக்கி
எரிஞ்சிட்டாங்க. ஆனால் தாயின் கர்ப்பத்தில் என்னை சிருஷ்டித்தவர், உருவாக்கினவர், எனக்குரியவர் என்னை தேடி வந்தார். என்னை தூக்கி எடுத்து சொன்னார், டேனியல் நீ ஏன் சொந்தண்டா, அதனால தான் உன்னை நான் தேடி வந்தேன். பக்கத்தில் தட்டி சொல்லுங்க, யார் உன்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்ட. பக்கத்தில் தட்டி சொல்லுங்க, யார் உன்னை கைவிட்டாலும் இயேசு தள்ளிவிட்டாலும். தட்டி சொல்லுங்க பக்கத்தில், யார் உன்னை தள்ளிவிட்டாலும். ஒருத்தர் தள்ள மாதிரியே தெரியும், அன்பே இல்லைங்க. உங்களுக்கு யாருக்குமே அன்பே கிடையாது. அன்பு இருந்தால் பக்கத்தில் இருக்கிற ஆளை தட்டுவீங்க. ஏன் தட்ட சொல்றீங்கன்னு அப்பவே சொல்லிட்டேனே. அல்லேலூயா. ஆமாம், அரை தூக்கம் கா தூக்கம் ஓடிப்போம், முழு தூக்கம் முடிஞ்சு போகும். நல்ல தட்டி சொல்லுங்க, யார் உன்னை கைவிட்டாலும் இயேசு தள்ளிவிட்டாலும், யார் உன்னை தள்ளிவிட்டாலும். அப்படி பக்கத்தில் தட்டி சொல்லுங்க, கைவிட மாட்டார். ஓ கைவிடாதே இயேசு, யார் உன்னை கைவிட்டார். வாய்ப்பை பயன்படுத்துங்க. பக்கத்தில் பாருங்க, மூலையில பாருங்க, கண்ணி கலங்கிருக்க பாருங்க, ஜோப்பா இருக்க பாருங்க. தள்ளிவிட்டார். சார் அப்போ அவர் சொல்றாரு, உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை மீட்டுக்கொண்டு, நீ பயப்படாதங்கிறார். அந்த மீட்டுக்கொண்டேன் பயப்படாதங்கிற காரணம் ஏன் இந்த வார்த்தையை சொல்றாருன்னா, கீழே பார்த்தீங்கன்னா, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உண்மையில் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும் போதும் நீ வேகாந்து இருப்பாய், அக்கினி சுவாலை உன் பேரில் பற்றாது. ஒட்டுமொத்தமா சொன்னா எதுவுமே உன்னை சேதப்படுத்தாது. நல்ல கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. ஐயா ஒண்ணுமே செய்ய முடியாது, எதுவுமே ஒண்ணு. ஹல்லேலூயா. எதுவுமே நம்மை சேதப்படுத்த முடியாது. தண்ணீரில் கடக்கும் போதும் உன்னோடு இருப்பேன் நான். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கொண்டு வர கானான் தேசத்துக்கு நேராக கொண்டு போயிட்டு இருக்கிறார். திடீர்னு அங்கே செங்கடலுக்கு முன்னால் போய் நிற்க வேண்டியதாயிடுச்சு. இப்போ சமுத்திரத்துக்கு முன்னால் நிற்கிறத பார்த்த உடனே பார்வோன் என்ன பண்ண, படையில கூட்டிட்டு பின்னால் துரத்திட்டு வாரான். ஆகா வசமாக மாட்டிக்கிட்டான்டா, போய் தீட்டு வந்துட வேண்டிதான். பல லட்சம் போர் வீரர்கள், பல ரதங்கள், பல நூறு ரதங்கள்லாம், எல்லா பிரதான ரதங்களோடு மிகப்பெரிய சேனையா வர்றான். அப்பதான் ஆண்டவர் சொன்னார் மோசே பார்த்து, மோசே நீ என்ன பேசிட்டு இருக்கிற, கோலை நீட்டி கடலை பிளந்து விடுனார். மிகப்பெரிய சமுத்திரம், தண்ணீர் நிறைந்த சமுத்திரம். மோசே கோலை நீட்டினான், அடுத்த கணம் சமுத்திரம் ரெண்டாய் பிளந்தது. ஹல்லேலூயா. தண்ணீர் ரெண்டாய் பிளந்து வழிவிட்டது. பக்கத்துல தட்டி சொல்லுங்க, உனக்கு முன்னால இருக்கிற தடைய, உனக்கு முன்னால் இருக்கிற போராட்டத்தை நீ முன்னேற விடாதபடி இதோட முடிஞ்சு போச்சு. எவ்வளவோ ஓடி வந்தாச்சு, நீ அவ்வளவுதான். பின்னால சத்துரு நெருக்கிறான், எப்படி தப்பிக்க போறேன்னு இருக்கிற சூழ்நிலை. உனக்கு முன்னால இருக்கிற தடைய கர்த்தர் ரெண்டா உடைத்து உன்னை முன்னால கொண்டு போறதுக்கு உன்னை மீட்டெடுத்திருக்கிற. கையில கட்டி ஆமென்னு சொல்லுவோம். உன்னை மீட்டெடுத்தது அந்த தடைக்கு முன்னாடி அழுகிறதற்கல்ல, அந்த தடையை நீக்கி உன்னை கொண்டு போகிறதற்கு. பக்கத்துல திரும்பி தட்டி சொல்லுங்க, உன் முன்னால இருக்கிற தடையை உடைச்சி உன்னை அக்கறைக்கு கொண்டு போறதுக்கு அவனை மீட்டெடுத்திருக்கிறார். உன் பிரச்சனையை மாத்தி, உன் போராட்டத்தை மாத்தி, உனக்கு வர வேண்டிய நன்மைக்கு தடுக்கலாம் இருக்க தடைகளை நீக்கி உன் நன்மையை வாங்கி உன் கையில கொடுக்கிறதுக்கு தேவன் உன்னை மீட்டெடுத்திருக்கிறார். கையில கட்டி ஆமென்னு சொல்லுவோம். உன் இயலாமையினால, உன் பலவீனத்தினால உன்னால முன்னேறி போக முடியாம, எழுந்து ஓட முடியாமல் சோர்ந்து போனாய். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன்னை அற்பமா பேசுனாங்க, பேசினாங்க, நீ என்ன பண்ண போறேன்னு கேட்டாங்க, அது அவங்க பலம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, அந்த இடத்துல இருந்து உடனே மீட்டெடுத்தது சும்மா கையில வெத்த தூக்கி வைக்கிறதுக்கல்ல, வேச தூக்கி வைக்கிறதுக்கல்ல, உன்னை மீட்டெடுத்தது எதுல நீ தோக்கியோ, எதுல விழுந்து போனியோ, எந்த காரியத்துல சோர்ந்து போனியோ, அந்த காரியத்தை உன்னை ஜெயிக்க வைக்க நான் உன்னை மீட்டெடுத்துகிறேன். கையில தட்டி தேவனை சொல்லுவோமா, ஆண்டவரே நீர் என்னை மீட்டெடுத்தது எனக்கு முன்னால இருக்கிற தண்ணீருங்கிற தடையை நீக்கி என்னை அக்கறைக்கு கொண்டு போவதற்காக. ஆமென். நீ ஆண்டவரை பார்த்து அடிக்கடி சொல்லணும், நான் மீட்கப்பட்டது என் பிரச்சனை நான் தாண்டி போவதற்காக. ஆமென். அவர் எதுக்கு சும்மா மீட்டு கையில் வச்சிருக்காரு, பொழுது போகாம கையில் வச்சிருக்கிறாரு, நம்ம அப்படி தூக்கி கையில் வச்சுட்டு இருக்கிறாரு. எல்லாருக்கும் மேலே பாரு, நான் என்ன பிள்ளைய தூக்கி கையில் வச்சிருக்கேன், இல்லை அக்கறைக்கு கொண்டு போகணும், தண்டையை உடைச்சு கொண்டு போவேன், தண்ணீரில் இறங்கி நடப்ப, ஆனால் நீ மூழ்கி போக மாட்டேன், ஏன் நான் உன் கூட இருப்பேங்கிறார். அந்த தண்ணீர் இவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியும். உங்க முன்னால் இருக்கிற பிரச்சனை மற்ற மனுஷன் பார்த்தா நீ முடிஞ்சிட்டேன்னு சொல்லுவா, ஆனா எதுவா இருந்தாலும் என் கர்த்தருடைய வார்த்தைக்கு அது கீழ்ப்படியும். ஆண்டவர் சொல்றாரு, நீ தண்ணீர்ல நடக்கும் போதும் கடக்கும் போதும் உன்னோடு இருப்பேன்,
செங்கடலை ரெண்டாய் பிளந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை இறங்கி ஆழ்ந்த சமுத்திரத்தில் நடந்து போக பண்ணினார். ரெண்டு பக்கமும் தண்ணீர் மதிலை போல நின்றது என்று வேதம் சொல்லுகிறார். தண்ணீர் என்னைக்கே மதில் மேல் நிற்குமாங்க? நிற்குமா? ஏங்க தண்ணி நிற்குமா? தூக்கி விட்டு பாருங்களேன். அப்படி தூக்கி இப்படி தட்டி விட்டு பாருங்க, நிற்குதான்னு பார்ப்போம். சாந்து போட்டு பூசி நிப்பாட்டிட முடியுமா? முடியாங்க. தண்ணி நிப்பாட்ட முடியாங்க. அந்த தண்ணீர் நின்றது. அல்லேலூயா. பக்கத்தில் தட்டி சொல்லுங்க, உனக்காக. நீ எதை பார்த்துட்டு இதெல்லாம் எங்கே நடக்க போகுது நினைக்கிறியோ, தட்டி தட்டி சொல்லுங்க பக்கத்தில். எதை பார்த்துட்டு இதெல்லாம் நடக்க போகுது நினைக்கிறியோ, அதை உனக்காக உன் கண்ணு முன்னால் எல்லாத்தையும் மாற்றி காமிக்காதே பெரியவர். அதுக்கு தான் என் மீட்டு எடுத்துருக்கிறார். ஆமென். இப்போ மூழ்கடிக்கிறத போல பிரச்சனை வந்தாலும் நீங்க தாண்டி போவீங்க. இந்த இரவு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். மூழ்கடிக்கிறத போல பிரச்சனை வந்தாலும் நீங்க தாண்டி போவீங்க. உங்க கூட வர்றவன் உங்களை பார்த்து இவங்களே போறாங்க நம்மளும் போலான்னு நினைச்சா மூழ்கி போயிடுவான். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் ரெண்டா கடலை பிளந்து கூட்டிட்டு போனார். துரத்திட்டு வந்த பார்வோன் சேனை என்ன செஞ்சான் தெரியுமா? நானும் இறங்க வேண்டும் சமுத்திரத்தில் இறங்கினான். நடு சமுத்திரத்தில் வந்தபோது சமுத்திரம் நடு சமுத்திரத்தில் இருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் பாதி கடலுக்கு அந்த பக்கம் இருக்கும்போது இவங்க பாதி கடலுக்கு இந்த பக்கம் இருக்காங்க. அந்த கடல்ல ஒரு பார்ட் திறந்திருக்கு, இன்னொரு பார்ட் மூடிட்டு இருக்கு. அல்லேலூயா. இந்த மூடப்பட்ட இடத்துல சத்துருகள் மூழ்கி போனா இஸ்ரவேல் ஜனங்கள் கரையேறும்போது இந்த மூழ்கின சத்துரு இந்த பக்கத்து வாட்டில் இருக்க தண்ணி வழியா இவர்கள் கரையேறும்போது அவன் பாடி எல்லாம் கரையில் கடந்தது. வேதம் சொல்கிறது, நான் சொல்லலை. ஆமென். நல்லா புரிஞ்சுக்குங்க. உலகம் எப்படி இருக்குதோ எப்படி பார்க்குதோ அதை பற்றி கவலை இல்லை. ஒரே ஒரு உண்மை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. என்னை சிருஷ்டித்தவர் என் மீட்டெடுத்திருக்கிறார். என்னை மீட்டெடுத்தது என் தடையை நீக்கி அக்கறை கொண்டு போவதற்காக. என் வாழ்க்கையில் ஒரு தடை இருக்கு, அவ்வளவுதான் நினைக்கிறேன், போராடி பார்த்துட்டேன், முடிஞ்சு போச்சு. இல்லை தேவ பிள்ளையே, உன்னை தூக்கி எடுத்தது, உன்னை கையில் தூக்குனது முடிஞ்சு போச்சுன்னு சொல்றதற்கல்ல, உனக்கு சொன்ன காரியங்களை செய்து முடித்து உன்னை கொண்டு தேவன் மகிமைப்படுவதற்காக. கையை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. அடுத்ததாக வேதம் சொல்லுகிறது, நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உண்மையில் புரளுவதில்லை. யோர்தான ரெண்டாய் பிளந்ததை நாம் சற்று தியானிக்க வேண்டும். யோர்தான ரெண்டாய் பிளந்தார். அறுப்பு காலத்தில் கரை புரண்டு ஓடுகிற யோர்தான். யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை தலைமையை வழிநடத்தி போன போது நடந்த ஒரு சம்பவம். ஆண்டவர் சொன்னார் யோசுவாட்ட, யோசுவா ஆசாரிகளை உடன்படிக்கை பெட்டியை தோல்ல சுமக்க சொல். நேரா யோர்தான் கரையில போய் அந்த தண்ணீர்ல பெருங்காலத்துக்கு அந்த பெருவரலத்துக்கு வையினார். வச்சு அடுத்த கணம் யோர்தான் பின்னிட்டு திரும்பியது. அல்லேலூயா. ஒரே ஒரு காரியத்தை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். உங்களுடைய காரியத்தை செயல்பட விடாமல் அப்படியே மாறிக்கொண்டு போகிறது போல ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையில வந்திருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, வாரிட்டு போயிட்டு நினைக்காத, வார வந்தது பின்னால போயிட்டுன்னு சொல்றார். நல்ல கையை கட்டி ஆமென் சொல்லுமா? உன்னை வாரிட்டு போக வந்தது பின்னால போயிட்டியா? ஒரு வழியாய் உனக்கு எதிராய் வந்தவனை 7 வழியாய் ஓடி போக பண்ணுகிறதுக்காக உன்னை மீட்டெடுத்தார். ஆமென். என்னைக்கா தண்ணி பின்னால போய் குவியுமாங்க? கர்த்தர் யோர்தானை பின்னிட்டு குவிய பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறார். உங்கள் இருதயத்தில் ஒன்றே ஒன்று நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். தேவன் என்னை மீட்டெடுத்தது உலகத்தில் எல்லாரையும் எல்லாம் வாரிட்டு போகிற மாதிரி என்னையும் வாரிட்டு போகிறதுக்கல்ல, என்னை வார வந்ததை பின்னிட்டு போக வைக்க தேவன் என்னை மீட்டெடுத்தார். அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்கள் வாரி கொண்டு போகணும்னு நினைச்சது தோல்வி அடைஞ்சு போவோம். நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போயிடுவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய நன்மைகளை தேவன் இந்த மாதத்திலே தருவார் என்று இயேசு நாமத்தில் சொல்லுகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் பெரியவர் தேவனுடைய பிள்ளைகளை. அல்லேலூயா. அப்போ நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் உங்களை மாறி கொண்டு போகிற மாதிரி, கொள்ள நோய் வாதம் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், போராட்டம் வந்தாலும், நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க. அவர் என்னை சிருஷ்டித்தார், அவர் என்னை மீட்டெடுத்திருக்கிறாரு, நான் அவர் கையில் இருக்கிறேன். அப்போ அவர் எதற்காக என்னை கையில் வச்சிருக்கிறாரு? என்னை எல்லாரையும் போல மாறிட்டு போகிறதுக்கல்ல, என் மேலே புரண்டு போக விடாமல் பின்னிட்டு போக வைக்க என்னை அவர் கையில் வைத்திருக்கிறார். எந்த பிரச்சனை போராட்டம் வந்தாலும் உங்கள் வாயிலிருந்து வர வேண்டிய வார்த்தை இதுதாங்க. இதை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சு நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிங்க. ஹல்லேலூயா. மூன்றாவதாக வேதம் சொல்கிறது, அக்கினி நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி சுவாலை உன் பேரில் பற்றால். தீக்குள்ளே இறங்கினா யாருங்க வேகாமல் இருப்பான்? எரிஞ்சு போயிடுவாங்க. ஹல்லேலூயா. தீக்குள்ளே இறங்கினா எரிஞ்சு போயிடுவோம். இரும்பை போட்டாலே உருகி போயிடும். தீயால் உருக்க முடியாத ஒன்றுமே கிடையாது. அதோடைய தீவிரம் கூட கூட எப்படிப்பட்டதையும் உருக்கி போட்டு விடும். ஹல்லேலூயா. ஆனால் வேதம் சொல்லுது, அந்த அக்கினியின் நடுவே நீ நடப்பாய். நல்லா கவனிங்க, நடப்பாய், ஆனால் வேக மாட்டாய். இதான் ரொம்ப முக்கியம். அப்போ அக்கினி போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும், உங்களை எதிர்கொண்டு வந்தாலும், உங்களை மூடினாலும் நீங்கள் பாஸ் பண்ணி போயிருவீங்க. ஏன்?
நீங்கள் அவர் உங்களை மீட்டெடுத்திருக்கிறாரு. அப்போ அவர் மீறி அக்கினி உங்களை சேதப்படுத்துவதில்லை. அப்படின்னா அவர் எதற்காக அனுமதிக்கிறார் இந்த உலகத்தில் என்பது வேறு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் அதை சேதப்படுத்தாது. உக்ரைன் தேசத்தில் இன்னைக்கு யுத்தம் நடந்தாலும் சொல்றேன், எத்தனை அணுகுண்டு விழுகிற இடத்துல தேவ பிள்ளை இருந்தாலும் கர்த்தர் மீட்டெடுத்த பிள்ளை மேல ஒரு அணு கதிர் கூட டேமேஜ் பண்ணாது. இதுதான் சத்தியம். அல்லேலூயா. அப்ப தேவனை மீட்டெடுத்திருக்கிறார், அவர் கையில் வைத்திருக்கிறார். பயப்படாதுன்னு சொல்றாருன்னா, என்னை சுற்றில் என்னை எரித்து போடக்கூடிய பிரச்சனை வந்தாலும் நான் பயப்பட போவதில்லை. என் ஆண்டவர் அதிலிருந்து என்னை தாண்டி போக வைப்பார். நடப்பாய் இருக்கிறார். நல்லா படிச்சு பாருங்க. நீ அக்கினி நடக்கும் போது வேகாதிருப்பாய். அப்படின்னா அக்கினிக்குள்ள நம்ம நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும், ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும், இனி ஒருவேளை நீங்கள் சந்திக்க நேர்ந்தாலும் நீங்க மாத்திரம் தோத்து போக மாட்டீங்க. நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? சொல்றது உங்களை சிருஷ்டித்தவர் சொல்றாரு. ஐயா, இந்த வார்த்தை அவர் சும்மா பேசல, விருதா பேசல. அவர் பேசுறதுக்கு ஒரு காரணம் உண்டு. காரணம், இந்த உலகத்துல எத்தனையோ ஜனங்கள் அவர் அறியாம, ஆனால் இயேசு ஆராதிக்கிறாங்க, கர்த்தர் தான் தெய்வம்னு சொல்கிறாங்க, ஆனால் அறியாமல் புலம்பிட்டு இருக்கிறாங்க, கதறிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை புரிந்து கொள்ளணும்னு சொல்லி இந்த நாள் இரவு அழைத்து வச்சு பேசுகிறாரு. நான் தான் உன்னை சிருஷ்டித்தேன், நான் தான் உன்னை உருவாக்குறேன், நீ என்னுடையவன், நான் உன்னை மீட்டு வச்சிருக்கேன். நான் உனக்கு சொல்கிறேன், என்ன பிரச்சனை வந்தாலும் பயப்படாத, என்ன போராட்டம் வந்தாலும் பயப்படாத. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வேதத்தில் படிச்சிருக்கிறோம்ல. நேபுகாத்நேச்சார் அவன் கட்டளைக்கு எதுவும் கீழ்ப்படியும், ஆனால் அவன் கட்டளைக்கு அக்கினி கீழ்ப்படியாது. அல்லேலூயா. நேபுகாத்நேச்சார் சூளையை 7 மடங்கு கூட்ட சொன்னா, 7 மடங்கு சூளையை கூட்டினாங்க. அக்கினி பயங்கரமாக எரியுது. இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ 3 பேரையும் தூக்கொண்டு தீக்கில போட சொன்னா, போட்டாங்க. போட்டவன் செத்துட்டான். நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த அக்னிக்குள்ள என்ன போட்டாலும் சாம்பலாயிரும் ராஜாவுக்கு தெரியும். அப்போ ராஜாவோட உத்தரவு அக்னியை கூட்டு, தூக்கி போடு. ஆனால் கர்த்தருடைய உத்தரவு அக்னி உன்னை சேதப்படுத்தாது. புரியுதுங்களா இல்லையா? ஒரு கையா ஒரு ஒன்றா வச்சுதான் பாதி தூக்கத்தில் முடிச்சு சரி நானும் கையை தட்டிடுவேன். ராஜாவுடைய உத்தரவு அக்னியை கூட்டு, சூளையை கூட்டியாச்சு. ராஜாவுக்கு ஒரு உத்தரவு போட முடியும். என்ன உத்தரவு போட முடியும்? உன்னை அக்னியில் போடுன்னு சொல்ல முடியும். ஆனால் அக்னிக்கு ராஜா உத்தரவு போட முடியாது. அக்னிக்கு கர்த்தர் தான் உத்தரவு போடும். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் யாரோ ஒருத்தர் உத்தரவு போட்டு, யாரோ ஒருத்தர் தடை பண்ணி, யாரோ ஒருத்தர் ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க, நான் என்ன செய்வேன்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்கு சில நேரங்களில் உங்களை சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகளுக்கு யாராவது தூண்டி விட்டுருக்கலாம், அதுக்கு ஏதோ பண்ணி விட்டுருக்கலாம். ஆனால் கர்த்தர் உத்தரவு போட்டாதாங்க எதுவுமே நடக்கும். அல்லேலூயா. அக்னிக்கு உத்தரவு போட்டார், தொடக்கூடாதுன்னாரு, தொடலைங்க. பிரைஸ் தி லார்ட். அப்போ அந்த அக்னியின் நடுவே 3 புருஷர் உலாவின போது வேதம் சொல்லுகிறது, அந்த அக்னி வாசனை கூட இவங்க மேலே படலையா. அப்போ அந்த அக்னியை கட்டுப்படுத்துகிற தேவன் நம்ம உலகத்தில் எதையும் செய்யவங்க கூட்டம். அப்போ இந்த 3 புருஷர்களும் வெளியே கொண்டு வரும்போது எப்படி போடப்பட்டாங்களோ, கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு வெளியே வராங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுடைய அந்த சூழ்நிலையை பார்த்துட்டு ராஜா மிரண்டு போனான். இன்றைக்கு மாத்திரம் உங்களுக்கு ஒரு காரியத்தை அந்த இரவு உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன். நீங்கள் கர்த்தரோடு இருக்கிறீங்க, கர்த்தருக்கு சொந்தக்காரங்க, கர்த்தவங்களை மீட்டு வச்சுருக்காரங்க, அந்த புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களை அழிக்க நினைச்சவங்களை சொல்லுவாங்க, நீ ஆராதிக்கிற தேவன் பெரியவர். உன்னை முடக்க நினைச்சவங்க சொல்லுவான், நீ ஆராதிக்கிற தேவன் பெரியவர். உனக்கு வர வேண்டிய நன்மையை தடுக்க நினைச்சவன் சொல்லுவான், நான் தடுக்க எவ்வளோ ட்ரை பண்ணையா, எவ்வளோ முயற்சி பண்ணேன், ஆனால் நீ ஆராதிக்கிற தேவன் பெரியவர். ஏன் நான் முயற்சி பண்ணேன், ஆனால் நான் தோத்துட்டையா, நீ ஆராதிக்கிற தேவன் பெரியவர். ஆமென். அப்போ அக்கினியை விட ஒரு பலத்தை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. அந்த அக்கினியை தேவன் அவித்து போட்டார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வெளியே கொண்டு வந்து நிறுத்தும் போது எந்த ராஜா உக்கிர கோபம் கொண்டு அவர்களை கொல்லணும் துடிச்சானோ, அதே ராஜாவின் வாயிலிருந்து வந்த வார்த்தை, நீ ஆராதிக்கிற தேவன் பெரியவர். உங்களை பார்த்து சொல்லுவாங்க, உங்கள் சூழ்நிலைகளை பற்றி பேசுகிறவங்க நீ சொல்லுவாங்க, எழுதி வச்சுக்கோங்க. சிலருக்கு 30 நாள் டைம் கொடுக்குறேன், 30 days இன்னும் எழுதி வச்சுக்கோங்க. 30 நாளில் சிலருக்கு சொல்லுவாங்க, நீ ஆராதிக்கிற தேவன் பெரியவர். அல்லேலூயா. தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த அக்னி சுவாலை உன் பேரில் பற்றது. அப்படின்னா அதை உன்னை எரித்து போடவே எரித்து போடா. ஐயோ மாந்திரிகை வச்சுட்டான், சூனியை வச்சுட்டான், எவள் வச்சுட்டான்னு சொல்லி பரிதாபமாக இன்னைக்கு புலம்புற எத்தனையோ பேர் இப்போ கூட வந்திருக்கிறீங்க. சிலர் உங்களுடைய இருதயத்தில் எனக்கு விரோதமாக அப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு உடனே ஒன்று சொல்கிறேன், அக்கினி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை எரிக்க முடியவில்லை என்றால் உனக்கு விரோதமாக ஒரு முட்டாள்தனமாய் செய்கிற ஒன்று உன்னை எதுவுமே பண்ண போகிறதில்லை. கைத்தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்குறேன். அல்லேலூயா. யாரோ ஒரு காரியத்தை சொல்கிறத எங்கள் தீயை கொளுத்த நான் எரியுங்க, அந்த தீயை அவங்களை எரிக்க முடியலைங்க.
அவர் சொல்ல என்னுடையவன். அல்லேலூயா. அப்போ நமக்கு விரோதமாக எழும்புகிற சில பிரச்சனைகளை, யாராவது உங்களை அழிக்காமல் விடமாட்டேன்னு பேசுகிற காரியங்களை காது கொடுத்து கேட்காதீங்க. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எனக்கு தெரியும், நீங்கள் நடந்து போகும்போது மண் எடுத்தாங்க, உங்களுடைய முடியை வெட்டினாங்க, உங்கள் துணியை எடுத்தாங்கன்னு யாராவது ஏதாவது சொன்னால் கூட நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், அவன் என்னாலும் பண்ணிட்டுங்க, நான் கர்த்தருடையவன். ஆமென். நான் அவருடைய கையில் இருக்கேன்னு சொல்லுங்கள். இயேசு சொன்னார் யோவான் 10:28, நான் அவர்களுக்கு நித்திய கொடுக்க, அவர்கள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, அவர்களின் கையிலிருந்து ஒருவனும் பறித்துக் கொள்வதில்லை. சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன். இந்த இடத்துல 2010 அமாவாசை பிரேயர் நடத்துகிறோம். எத்தனையோ அமாவாசை பிரேயருக்கு வந்த பில்லி சூன்யம் மாந்திரிகம் கட்டுன்னு எத்தனையோ பார்த்துட்டேன், எத்தனையோ கூட்டங்களையும் போய் பார்த்துட்டேன். ஒருத்தம் கூட என் தலையிலிருந்து கழிந்து விழுகிற தலை மயிரை கூட எடுத்துக்கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது. கை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஏன் பஞ்சாபுக்கு போயிருந்தேன் 2012-13 நினைக்கிறேன். பஞ்சாப் மாநிலத்தில் அங்கே நாபான்னு ஒரு டிஸ்ட்ரிக்டில் கன்வென்ஷன் பேசினேன். அப்போ அந்த கன்வென்ஷன் பேசின இடத்துல சொன்னாங்க, இங்கே மாந்திரவாதிகள் பெருகி இருக்கிறாங்க. நம்ம ஊர் மாந்திரவாதி மாதிரி இந்த கிராமத்தை மாதிரி வேசி கட்டிட்டுலாம் அலைய மாட்டான், அவனை பார்த்தாலே மயங்கி விழுந்துருவான். நம்மளுக்கு அப்படி இருப்பான் பார்க்குறதுக்கு. அவனுடைய தோற்றமெல்லாம் பார்த்தாச்சுன்னா அப்படியே ஒரு பார்வை பார்த்தாலே போதும். நம்மால் யாராவது சும்மா ஒரு 2 கயிறை கட்டிட்டு ஒரு மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டாலே, ஐயா இவன் அவன் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு எனக்கு ரொம்ப சூனியம் வைக்கிறான், நம்ம பயப்படுறோம். ஆனால் அவங்கள பார்த்தாலே தலை சுற்றி விழுந்துடும், அப்படி இருப்பான். அந்த இடத்துல போயிட்டு அந்த மக்களை தைரியப்படுத்துறதுக்காக அந்த காரியத்தை சொன்னேன். மாந்திரவாதத்துக்கும் சூனியத்துக்கு ஏவலுக்கும் பயப்படுறீங்களே, நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைங்க, உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நான் சொன்னேன், இந்த ஸ்டேஜிலேருந்து சொல்கிறேன், இன்னும் 3 நாள் இந்த பட்டணத்தில் இருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு மந்திரவாதி இருந்தால் டேனியலுக்கு முன்பாய் வரட்டும். அல்லேலூயா. ஏன் அந்த வார்த்தையை சொன்னேன்? ஏன்னா சொன்னால் என்ன பாஸ்ட் இந்த மேலைங்களையும் பார்த்தாரு, என்ன பாஸ்ட் இப்படி பேசுகிறீங்கன்னா, நான் சொன்னேன் வரட்டும். ஏன்? நான் அவருடையவன். அல்லேலூயா. அக்கினி ஜுவாலையே உங்களை எரிக்காதுன்னா எந்த நாயும் பேய் வந்து உங்களை எரிக்க போகிறதில்லை. பிரைஸ்லாம். அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க தடுத்துட்டாங்க, இவங்க தடுத்துட்டாங்க. திரும்பி சொல்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த போகிறதில்லை, உங்கள் நன்மை யாரும் பறிக்க போகிறதில்லை. நீங்கள் சொல்ல வேண்டியது, ஆண்டவரே என்னை தூக்கி கையில் வச்சிருக்கிறது விருதமாய் என் வாழ்க்கையை கழிப்பதற்கல்ல, விருதமாய் வேலை செய்வதற்கல்ல, விருதமாய் தொழில் செய்வதற்கல்ல, விருதமாய் குடும்பத்தை நடத்துவதற்கல்ல. நீர் என்னை உங்களுடைய கையில் வைத்திருக்கிறது, மீட்டு கொண்டு வைத்திருக்கிறது. நீர் என்னை எதற்காக சிருஷ்டித்தீரோ, எதற்காக உருவாக்கினீரோ, அந்த மேன்மை நீர் எனக்கு தந்து இந்த உலகத்தில் என்னை மேன்மைப்படுத்துவது. கையை தட்டி ஆமென்னு சொல்லுமா. எதற்கு கையில் வச்சிருக்கிறாரா? 4ஆம் வசனம் சொல்லுது, கடைசியை சொல்லி ஜெபிக்கிறேன். அவர் கையில் வச்சிருக்கிற நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ என் பார்வைக்கு அருமையானவள். அல்லேலூயா. அவர் கையில் இருக்கிறோம்ல, இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு, நீ என் பார்வைக்கு அருமையாக இருக்கிறபடி நான் கண்ணமற்றாய், அதனால் நானும் உன்னை சிநேகித்தேன். ஆமென். அடுத்து சொல்றாரு பாருங்க, உனக்கு பதிலாக மனுஷர்களையும், அல்லேலூயா, உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கீடாக ஜனங்களையும் கொடுப்பேங்கிறார். அப்போ அவரை மீட்டெடுத்து வச்சிருக்கிறது வேஸ்டா இல்லை. அவர் சொன்ன, டேனியல் உனக்கு பதிலாக மனுஷர்களை உன்னை தருவேன், உன் ஜீவனுக்கீடா ஜனங்களை உனக்கு தருவேன். இதெல்லாம் தரவர் துட்டு தர மாட்டாரா? சோறு தர மாட்டாரா? ஊடு தர மாட்டாரா? கார் தர மாட்டாரா? வேலை தர மாட்டாரா? சம்பளம் தர மாட்டாரா? வர வேண்டியதை வாங்கி தர மாட்டாரா? மனுஷனே கொடுப்பேன்னு சொல்றாருங்க. கையை தட்டியாமன்னு சொல்ல, மனுஷனே தருவேன். விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? மனுஷனே கொடுப்பேன்னு சொன்ன ஒரு வீட்டுக்காரரை பிடித்து கொண்டு தருவார். மனுஷனே கொடுப்பேன்னு சொன்னவர் பிரிந்து போன மனைவியை பிடித்து கொண்டு தருவார். மனுஷனே கொடுப்பேன்னு சொன்னவர் பிரிந்து போன பிள்ளையை பிடித்து கொண்டு தருவார். மனுஷனே கொடுப்பேன்னு சொன்னவர் எந்த மனுஷன் உனக்கு கையெழுத்து போடணுமோ அந்த மனுஷனை கையெழுத்து போட வைப்பார். ஆமென். மனுஷனே தர்றேன்னு சொன்னவர் மனுஷனை கொண்டு காரியங்களை செய்யாமல் இருப்பாரோ? என்னுடைய பிள்ளைகளை, இந்த இரவு வேளையில் உங்களுக்கு நான் சொல்லி அனுப்புகிற ஒன்று, உங்களை சிருஷ்டித்தவர், உங்களை உண்டாக்கினவர் சொல்றாரு, நீ பயப்படாதீங்க, நீ என்னுடையவன், கையில் வச்சிருக்கிறேன், என்னுடையவன். சகல யோவான் 10:28 சொன்னால், நான் நித்திய ஜீவனை கொடுக்கிறவர்கள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, என் கையிலிருந்து ஒருவனும் பறித்துக் கொள்வதில்லை. எலும்பலாமா ஜெபிக்க போகிறோம் சீக்கிரமாக. அப்படியே ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, எனக்கு யார் இருக்கா, எனக்கு யார் உண்டு? இதெல்லாம் ஒரு நேரம் நான் யோசித்தேன், ஆண்டவரே நீங்கள் இருக்கீங்கப்பா. 30வது வயதில் மரண படுக்கையில் மருத்துவமனையில் சாக கடந்தேன். நான் மறிக்க போகிறேன்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு சந்தோஷம். நான் ரட்சிக்கப்படணும்னு நினச்சவங்கலாம் கடைசியில் ஆண்டவரை எடுத்துக்கொள்ளணும்னு ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. அந்த அளவுக்கு பொல்லாத மிருகமாய் மருத்துவமனையில் கிடந்தேன். நான் பிழைச்சாலும் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, அப்படித்தான் மருத்துவமனையில் இருந்தேன்.
எனக்கு என் மருத்துவமனையிலிருந்து நான் சுகமாய் வந்துட்டாலும் நான் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் அந்த மருத்துவமனையில் கைவிடப்பட்ட கடந்த என்ன என் ஆண்டவர் சொன்னார், டேனியல் நீ என்னுடையவன்பா, டேனியல் நீ என்னுடையவன். 25 தாமஸ்தல் இருக்கிற மக்களுடையவன் அல்ல நீ. 25 தாமஸ்தல்ல குடியிருக்கிறவன் தகப்பனாக ஆள்பட்டவன் தாயாக ஆளி சிவர்களுடையவன் அல்ல நீ. உன்னோடு பிறந்தவன் சகோதரனுடையவன் அல்ல நீ. நீ என்னுடையவன் சொன்ன, நீ என்னுடையவன் டேனியல் அப்படின்னா. நான் அன்றைக்கே விசுவாசித்தேன். என் சொந்த பந்தங்களை பார்க்கல, உடன் பிறந்தவர்களை பார்க்கல, என் தாய் தகப்பனை பார்க்கல, யாரையுமே நான் பார்க்கல. என்னை பார்த்து உரிமையோடு சொன்னவரை பார்த்தேன். நீ என்னுடையவன் சொன்னவரை பார்த்தேன். அவருடையவராக இன்றைக்கும் இருக்கிறேன். நீ யாரை பார்க்கிறாய்? ஆண்டவர் சொன்ன என்னுடையவன். உன்னை சுற்றி இருக்கிற மனிதனை பார்க்காது, உன் காரியத்தை வரவிடாம தடுக்கிறவனை பார்க்காது, உன்னை முன்னேற விட மாட்டேன்னு சொன்னவனை பார்க்காது, உன்னை அழிப்பேன்னு சொன்னவனை பார்க்காத, உனக்கு மாதிரியம் பண்ணியிருக்கேன் சூனியம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்கிற முட்டாளை பார்க்காத, குருட்டாட்டம் பிடித்து அலைகிற குருட்டுத்தனமான ஊழியக்காரர்களை பார்க்காத. கர்த்தர் சொல்லார், நீ என்னுடையவன், உன்னை மீட்டு கொண்டேன், பெயர் சொல்லி அழைத்தேன்கிறார். நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்முடையவன் சொல்லுங்க, கண்ண மூடி சொல்லுங்க, உம்முடையவன், நான் உம்முடையவன். சொல்லுங்களேன். அதுதான் கொஞ்சம் ஜெபமா இருக்கணும். யார் உன்னை தடை செய்ய முடியும்? யார் உனக்கு வர வேண்டிய நன்மையை தடுக்க முடியும்? யார் உன்னை அழிக்க முடியும்? யார் உன் வாழ்க்கையை பிரிக்க முடியும்? யார் உன்னையும் உன் கணவனையும் பிரிக்க முடியும்? யார் உன்னையும் உன் பிள்ளையும் பிரிக்க முடியும்? யார் உன் வாழ்க்கையில புகுந்து உன் வாழ்க்கையை அழிக்க முடியும்? உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அழிக்க முடியும்? யார் உன் பிள்ளையோட வாழ்க்கையை நாசமாக்க முடியும்? ஒரு மனிதன் ஒன்றும் செய்யக்கூடாது. காரணம், நீங்கள் கர்த்தருடையவர்கள். உங்களை மீட்டெடுத்திருக்கிறவர் சொன்னார், நீ ஏன் பயப்படுற? திரும்பி கர்த்தர் சொன்னார், நீ பயப்படாதே. உன் மருமகளை பார்த்து பயப்படாது, மகளை பார்த்து பயப்படாது, மருமகனை பார்த்து பயப்படாது, உன் பிள்ளையை பார்த்து பயப்படாது, உனக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனையை பார்த்து பயப்படாது, போராட்டத்தை பார்த்து பயப்படாது, உனக்கு எதிராக எழுப்பி நிற்கிறவனை கண்டு பயப்படாது. நீ என்னுடையவன். நீ தண்ணீரை கடப்பாய், உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடப்பாய், அது உண்மையில் பொருளாது. நீ அக்கினி நடுவே நடப்பாய், அக்கினி சாலை உன்னை பற்றுவதில்லை. தைரியமா சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்முடையவன், எதற்கு நான் பயப்பட போவதில்லை. சொல்லி இங்கிருந்து போறவங்க ஜெயிப்பீங்க. டேனியல் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். உங்கள் தலையில் இருக்கிற தலை மயிரை எண்ணிக்கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறார். ஒரு நாளைக்கு எத்தனை தலைமயிர் கீழே உள்ள உங்களுக்கு தெரியாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது. அந்த தலை மயிரை எண்ணிட்டு இருக்கிறவர் சொல்றாரு, நீ என்னுடையவன். இயேசு சொன்னார், உன் தலையில் உள்ள மயிராகிலும் ஒன்றும் அழிந்து போவதில்லை என்று சொன்னார். கண்ண மூடி வலது கருத்தை உயர்த்தி, நான் உம்முடையவன், நீரை மீட்டுக் கொண்டேன், இனி நான் பயப்பட போவதில்லை சொல்லி, நீ பயப்பட போவதில்லை, எனக்குரிய நன்மை எனக்கு வரும்னு சொல்லுங்க. இந்த இரவு சொல்லுங்க, அப்படியே தீர்க்க தரிசனமாய் நடக்கும். என் நன்மை எனக்கு வரும், எனக்கு வர வேண்டிய ஆதாயம் எனக்கு வரும், எனக்கு வர வேண்டிய சம்பளம் எனக்கு வரும், எனக்கு வர வேண்டிய அரியர் எனக்கு வரும், எனக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் எனக்கு வரும், எனக்கு வர வேண்டிய டிரான்ஸ்பர் எனக்கு வரும், எனக்கு வர வேண்டிய ஆதாயம், என்னுடைய வாழ்க்கை எனக்கு வரும். என் வாழ்க்கையை பிரிக்க முடியாதுன்னு சொல்லுங்க, என்னை அழிக்க முடியாதுன்னு சொல்லுங்க. என் பிள்ளையுடைய வாழ்க்கையை அழிக்க முடியாது, என்னுடைய மருமகளை அழிக்க முடியாது, மருமகனை அழிக்க முடியாதுன்னு சொல்லுங்க. வாய் விட்டு சொல்லுங்க, பிள்ளையே நீ கர்த்தருடையவன். அறிக்கை பண்றவங்க மேல கர்த்தருடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. அறிக்கை பண்ற தேவ பிள்ளைங்க மேல கர்த்தருடைய மகிமை இறங்குகிறது. யாரெல்லாம் வைராக்கியமா இந்த வேளையில நான் கர்த்தருடையவன் சொல்றீங்களோ, நான் கர்த்தருடையவன் சொல்றீங்களோ, அவங்க மேல இப்போ ஒரு அக்கினி, இப்போ ஒரு அக்கினி. எஸ் எஸ் நன்றி வேளையில இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். உன்னதத்திலிருந்து பலன் இறங்கி வருகிறத பார்க்கிறேன். ஐயோ கடன் பிரச்சனை கண்டு கலங்கி போயிருக்கிற சகோதரா, நீ தைரியமாய் சத்தமிட்டு சொல்லு, நான் கர்த்தருடையவன். என்ன கடனாளியா வாழ்றதுக்கு தேவன் என்ன படைக்கலையா? நான் கடனாளியா இருக்கிறது தேவன் என்ன படைக்கலையா? நான் கர்த்தருடையவன். எனக்கு முன்னால் இருக்கிற கடனை ரெண்டா உடைச்சு அதை தாண்டி லாபம்ங்கிற ஒண்ணு, ஆசீர்வாதங்கிற ஒண்ணு சுதந்திரிப்பதற்காக தேவன் என்னை உண்டாக்கினான். நான் கர்த்தருடையவன், கர்த்தருடையவன். என் மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது, வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே நீர் இருக்க நான் ஏன் பயப்படணும்? நீங்க தான் என்னை சிருஷ்டித்தீங்க, நீங்க தான் பெயர் சொல்லி அழைச்சிங்க, நீங்க தான் நீங்க உரிமை கொண்டாடுறீங்க, நீங்க உரிமை கொண்டாடுறீங்க.
என்னை எதுவும் சேதப்படுத்த போறதில்லை, இனி நான் பயப்பட போறதில்லை, இனி நான் தோல்வியை சந்திக்க போறது இல்லைன்னு சொல்லுங்க. நான் ஜெயத்தை தான் பார்க்க போறேன். ஒருவேளை எனக்கு வர வேண்டிய நன்மை வராமல் தாமதித்திருந்தால் அதற்கும் ஒரு காரணம் உண்டு, அதற்கு ஒரு காரணம் உண்டு. கர்த்தர் அதை எனக்கு இரட்டத்தனையே திரும்பி தரும்போது அப்ப நான் புரிஞ்சுக்க ஆண்டவரே சொல்லுங்க, நான் இனி தோற்று போவதில்லை. பிதாவே, உடைய நல்ல வார்த்தைக்காக உம்மை துதிக்கிறோம். திருவார்த்தையை பேசும்படி பலனை தந்திய உம்முடைய பிள்ளைங்க கேட்டிருக்கிறாங்கப்பா, தைரியமா சொல்றாங்க, நான் உம்முடையவன். நீங்க தான் சொன்னீங்க என்னுடையவன், திரும்ப சொல்றாங்க உங்க பிள்ளைங்க. புறப்பட்டு போவார்களாக. இந்த நடுநிசையில் உங்களுடைய சமூகத்தில் வந்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். வாழ்த்தி அனுப்புறேன். சிலருக்கு 30 நாள் டைம் கொடுத்துருக்கிறேன், நன்மையை காண பண்ண போறாங்க. சிலர் இது வரப்போற நாட்கள் இந்த நன்மையை பார்க்க போறாங்க. தகப்பனை செங்கடலை 2ஆய் பிளந்து நீர் அக்கறைக்கு நடத்தின போது துரத்தி வந்த சேனையை பணமாய் காலின் கீழ் கடந்ததை கண்டது போல உங்களுடைய பிள்ளைகளை துரத்தி வந்து இத்தனை நாள் பால் கடித்து போட்டவர்கள் இதோ அவர்கள் காலின் கீழே இருக்க போகிற நாட்களில் உங்களுடைய பிள்ளைகள் காண போகிறார்களையா. அழித்து விடுவேன், தடுத்து விடுவேன் என்று, முன்னேறி போக விட மாட்டேன் என்று பேசினவங்களா, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். நீ ஆராதிக்கிற தெய்வமே ஒருவர் உண்டு, அவர் பெரியவர் என்று நேபுகாத்நேச்சார் சொன்னது போல உங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக சொல்ல வைக்க போறதுக்காக நன்றி. கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதியும், தொழில் வியாபாரத்தை ஆசீர்வதியும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு வர வேண்டிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், மனதார வாழ்த்துகிறேன். தேங்க்யூ ஜீசஸ். கர்த்தர் சொல்லுகிறார், திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன். கர்த்தர் திரும்ப சொல்றார், உனக்கு உனக்கு சகாயம் செய்வேன், உனக்கு சகாயம் செய்வேன். எஸ், தேங்க்யூ லார்ட், தேங்க்யூ லார்ட். என் நீதின் வலது கரத்தில் உன்னை சுமப்பேன்னு சொல்றாரு. உனக்கு சகாயம் செய்வேங்கிற வார்த்தை நன்கு புரிந்து கொள். உனக்கு முன்னால் இருக்கிற உன்னோடு கூட இருக்கிறவங்க இந்த காரியத்தில் போராடிட்டு இருப்பாங்க, உன் கூட இருக்கிற அநேகர் போராடிட்டு இருப்பாங்க. ஆனா கர்த்தர் இப்போ சொல்றார், இந்த நடுநிசி வேளையில தேவ சமூகத்தில் வந்து உனக்கு சொல்றார், உன்னை பிரித்தெடுத்து உன்னை கையில தூக்கி வச்சு சொல்றேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன். உன் கூட இருக்கிறவங்க நீ பார்க்காத, உனக்கு சகாயம் பண்ணுவேன். நீ நன்மை காண்பாய். பாதம் பணிகிறோம். இந்த பகுதி ஆசீர்வாதம் தந்ததுக்காக நன்றி. தேவ கிருபை பெருகட்டும். மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அப்பா, டீ பிரேக்கை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. தொடர்ந்து 2வது பகுதியிலும் கர்த்தர் மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. நல்ல கைகளை